Welcome to Uma Kitchen. Uma Kitchen ले इन्दे के special day ऐड करना. इन्दे की नांग एंगल के तीर्मना माय की पहले इन्दे वर डंगल. आदि के नांग इन्दे के special आ इन्दे के fried rice सेवरों. Okay, fried rice सेवर आदि को तेवे ना पोर कल आदि मुन्ना रे नांग अब okay एंगल के तीर्मना वाल तो के नांड्रेस होने Facebook ले ओ YouTube ले नांड्रेस होने अनेक नान बर गल को एंगल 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 Uma Kitchen सार बागा नांग நன்றியே தெரிவிச்சுக் கொள்கிறோம் ஓகே இப்போ நாங்க வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் நாங்க காட்டுறோம் முதல்ல ரைஸ் எடுத்துக்கிறோம் ரைஸ்க்கு என்ன என்னென்ன பொருட்கள் போடணும் போட்டு அது செய்யறதுன்னு சொல்லி போட்டு நாங்க காட்ட போறோம் வாங்க பார்க்கலாம் ஓகே இப்போ பாத்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ்க்கு நாங்க இப்ப அரிசி எடுத்துக்கிறோம் பாருங்க 1 1/2 கிலோ அரிசி 1 1/2 கிலோ அரிசி எடுத்துக்கிறோம் अद्क 3 कप तनिया पशुम कनक तीन वेकूँ वैसा कुलेज रईस कुर वे उल्लान अल्प तीन वा वो पात वो मत कुलकूड़ा फ्राइड राइस ना ना इध वरण कुलियाम वरण अलग वो अत नूं इड़ी पटक नूं इटको इंजी इंजी और इरुद ग्राम इंजी और सिने सिरी अलावक इंजी इडिच्चि पोट्टिरुक्कोम और 50 ग्राम वरुम 50 ग्राम कट इंजी इडिच्चि पोट्टिरुक्कोम अब वेल्लपूडु नींग पाथींगा अब तोरोड इडिच्चि पोडणुम अप्पदान अंद नल्ल टेस्ट वरुम अडुत्तु नांग 1 1/2 कडि सूप पारुंग कोली सूप कोली सूप 1 कटी ना उटक्रोम कोली सूप अतना मुंद्रि परीपू पर और सिया कप मुंद्रि परीपू ओके ओके मुड़ी इंवान उप पाटकल पट सर इतना तूक राइस कुकर वे वा सर राइस पे मुड़ज अब मतलब ना काट ओके पाती मुंद्रि परीप मेल मुंद्रि परीपाची ओके राइस कुकर वो ओके पाती कुकर वैस वो रईस वो इईस वा सर ओके फ्राइड राइस चिकन चिकन पड़ा मुद्दे अविची अब सीन सीन तुंड अब पीछे पीछे एटा परीची एड़ता फ्राइड राइस को मिक्स पड़ो अब सूपर अब अविक्रा का रे कपन ती रे कप ती विटर अ स्पून अल्प उप और स्पून अल्प मंजल मंजल तूल ओके पा स्पून अल्प तनि मिग तूल मेगि सोस स्पून अल्प मेगि सोस ओके और स्पून अल्प मेगि सोस ओके ना पोटाची इंबा अविची एड़े अब सद पीछे अब मरबड़ी परीची एड़ ना फ्राइड राइस पड़पो ओके पाती राल कुल रेडिया इनकी राल कुटर इतनी ये कल्याण स्पेल इतल
फ्राइड राइस फ्राइड राइस रायकुमें सूपर इतना कल्याण नाटी फ्राइड राइसो रायकुम ओके पाती फ्राइड राइस देवान पचर पर चिकन रे लेग पीस एचर काटना पे अब अगर अविच वो तूल अविच पड़चों बूंजिकायचर बूंजिकाय इनूर ग्राम बूंजिकाय वो नईस वटी वचर अच्छा लीक्स एचर लीक्स और पा लीक्स का अरवासी और लीक्स अरवासी वटी वो अरट वचर करट और अंज करट पर करट अंज करट कट अरे को अभी वो अत उलचर उलत अंज उ मीडियम सैजस अनूर ग्राम कट अभी वो कणरी ओके सटी वैसे अड़पे परीचर ओके अल्वकूं परीचरीकरण ओके वटी वैसे उल अगर स्पून उप और स्पून मंज तूल प्रटी परीच सर और स्पून उप और स्पून अल्प मंज तूल ओके पाती कई कलगी स्पून उप और स्पून मंज तूल प्रटी एरी सर सूडा ओके सूडाई उलच पाती इपड़ी फ्राइड राइस परीची पटे ना परीची पटा ना टेस्ट वो सूपर अब ना परीती परीती सब वजह परीची पटा उन्न ना सूपरान फ्राइड राइस वो परीची पड़े ओके पाती करटू अदार और स्पून उप और स्पून मंज तूल अदारे परीचों अब लीक्स बूंजिकाय परीचों ओके पाती रईस रेडी आज
பசுமதி ரைஸ் ஃப்ரைட் ரைஸ்க்கு இப்ப நாங்க ரைஸ் ரெடி ஆயிட்டு ஓகே சூப்பரா வந்திருக்கு பாருங்க கூப்பல வந்திருக்கு ரைஸ் இப்ப நாங்க என்ன பாத்தீங்கன்னா இது இதுக்குள்ள போட்டு இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துறோம் நம்ம வெள்ளப்பூடு வெள்ளப்பூடு இஞ்சியும் எடுத்துறோம் அது நைஸா மீரால வந்திரும் இல்ல அப்படி மீராலே கிடக்கும் பாருங்க அதை எடுத்துறோம் அதை நீங்க உள்ள போட்டு பிரட்டிட கூடாது அப்படி மீராலே வந்திருக்கும் எல்லாம் பாருங்க அப்படி வெள்ளப்பூடியும் இஞ்சியும் எடுத்துறோம் முந்திரி பருப்பு மட்டும் அப்படியே வச்சிரணும் போட்டுட்டு மற்றதெல்லாம் நீங்க எடுத்துறோம் எடுத்து தான் ஃப்ரை ஃப்ரைட் ரைஸ்க்கு mix பண்ணனும் मंजल उप चिकन முடிஞ்சு ஃப்ரைட் ரைஸ்க்கு ரைஸ்க்குல மிஸ் பண்ண மாட்டேன் அப்படியே ஓகே இப்ப பாத்தீங்கன்னா கரட்டும் பொரிச்சு எடுத்தாச்சு பாருங்க கரட் பொரிச்சு எடுத்தாச்சு இந்த காஞ்சா லீக்ஸும் பொரிச்சு எடுத்தாச்சு பாருங்க மீன் பொரிச்சு எடுத்தாச்சு ஓகே அடுத்து கோஞ்சிக்காய் உப்பு மட்டும் தான் ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு மஞ்சள் போட கூட மஞ்சள் போட்டா கருப்பு ஆயிடும் அது உப்பு மட்டும் போட்டா காணோம் போட்டு அதையும் பொரிச்சு எடுத்துட்டு நாங்க சிக்கனையும் லைட்டா பொரிச்சு எடுத்தா ரைஸ்க்குல மிக்ஸ் பண்ணா சரி கூட விரைவில் முடிஞ்சு போகுது ஓகே இப்போ பாத்தீங்கன்னா மரக்கறி எல்லாம் பொரிச்சாச்சு பாருங்க மரக்கறி எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு இப்போ கோழி பொரியுது அதையும் போட்டு mix பண்ணா சரி ஓகே இப்போ பாத்தீங்கன்னா ரைஸ்க்குல மரக்கறி போட்டாச்சு மரக்கறி மிக்ஸ் பண்ணிட்டோம் இப்போ இறைச்சி பொரியுது அதையும் மிக்ஸ் பண்ணி சூப்பர் ஒரு இதாக வரும் ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா இறைச்சியும் ரெடி ஆயிடுச்சு கோழி பொரிச்சது அதையும் மிக்ஸ் பண்ணியாச்சு இதா வந்திருக்கு ஃப்ரைட் ரைஸ் ஓகே இப்போ பாத்தீங்கன்னா கடைசியா ஒரு 100 கிராம் வரைக்கும் சின்ன வெங்காயம் அந்த மெலிசா அப்படி வெட்டி இருக்கு அடுத்து ஒரு 5 பச்சை மிளகாய் இது லைட்டா பொரிச்சி ஃப்ரைட் ரைஸ்க்குள்ள போட்டா நல்ல டேஸ்ட் கொடுக்கும் அதோட கொஞ்சம் முட்டையும் நாங்க முட்டையும் சாதம் பொரிச்சி பொடி பொடி துண்டாக்கி அதுக்குள்ள போடுவோம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு இடிச்சு
அந்த முட்டை முட்டை பொரியறதுக்குள்ள போட்டு mix பண்ணி பொடிச்சு பொடிச்சா குத்தி அத நாங்க ஃப்ரைட் ரைஸ்க்குள்ள போட்டு நல்ல டேஸ்ட் ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும் அத நாங்க செய்யறது இப்போ நீங்க செய்து சாப்பிட்டு பாருங்க இது நல்ல செமையா இருக்கும் அவுட்ஸ்டாண்டிங்கா இருக்கும் அவுட்ஸ்டாண்டிங் இருக்கும் நாங்க இப்போ செய்து சாப்பிடுற வேற லெவல்ல இருக்கு இந்த ஃப்ரைட் ரைஸ் நீங்க செய்து சாப்பிட்டு பாருங்க ओके पाती चिन्ह वंगयम परीच पोटाची कड़सिया मुट और मूं मुट मूं मुट और स्पून अल्वक मिग इड़ मुट पड़ी नर पड़ पड़ा को फ्राइड राइस पड़ेद सूपर और अवस्टांडिंग फ्राइड राइस वो वे लेवल वो अब अब से ना का ओके पाती मुट एरी मिग तू मिग तू पटाची और मिग तू अच्छा पड़ा ओके पाती मुटे परीटाची एल फेटीस फ्राइड राइस फेटीस एल मुड़े ओके नाइसा किंडी किंडी विट्टु राइस उड़ाम नाइस एड़कनु अब सूपरान फ्राइड राइस वो सूपर वन पांग वेवल वन राइस ना अब सूपर वन राइस ओटाम ओके पाती सूपर वन अंदमि वन फ्राइड राइस ओके पाती सापा रेडी आ फ्राइड राइस एप्पडी सूपर वंदिरुक्कु पारुंगा अंद मारी वंदिरुक्कु ओके पाती सूपरान ब्राइट राइस रेडी ओके फ्राइड राइस ओके से राल कुलंबु राल कुलंबु अर्थात कतरिकाय नेत्तलिकिरवडम सांबल से डेली सापा अभी फ्राइड राइस से एपड़ी सूपर वन ओके ओके ना सापे पाक फ्राइड राइस
வேற லெவல்ல வந்திருக்கு, சூப்பரா வந்திருக்கு. நாங்க இந்த இந்த ஃப்ரைட் ரைஸ் குழம்பு ஒண்ணுமே தேவையில்லை, வெறும் ஃப்ரைட் ரைஸ், வெறும் ஃப்ரைட் ரைஸே நாங்க சும்மாவே சாப்பிடலாம். அப்படி டேஸ்டா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கு. இது எங்களுக்கு இன்றைக்கு திருமணமாகி 15 வருஷம், அதில் நாங்கள் இன்றைக்கு இந்த ஃப்ரைட் ரைஸ் செஞ்சிருக்கிறோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இன்னொரு உங்களோட சூப்பரான சமையலோட நாங்கள் சந்திக்கிறோம். எங்களோட யூடியூப் சேனல் உமா கிச்சன் ஜெர்மனி ரெசிபி, இப்படி நீங்க யூடியூப்ல போய் அடிச்சு பார்த்தா வரும். உமா கிச்சன் ஜெர்மனி ரெசிபி அடிச்சா எங்களோட ஃபுல் வீடியோ எல்லாம் வரும். நீங்க பார்த்து எப்படி செய்யறதுன்னு, சாப்பாடுகள் எல்லா சாப்பாடு போட்டு இருக்கிறோம் கிட்டத்தட்ட, நீங்க பார்த்து செய்யலாம். பார்த்து அதே மாதிரி பார்த்து செய்யலாம். ஓகே, உமா கிச்சன்ல இருந்து பாய் பாய்.